கேட்க திறந்திருக்கும் காதுகளுக்கு வணக்கம். இசை கேட்க துடித்திருக்கும் இதயங்களுக்கு வணக்கம். ஒரு தமிழ் கவிஞனை வாழ்த்த தமிழே வந்திருக்கிறதே, அந்த தமிழாகிய கலைஞருக்கு தனி வணக்கம். உங்கள் அனைவரையும் 5 டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பில் NK சிவலிங்கம், டத்தோ லிங்கம் இருவரும் வணங்கி வரவேற்கிறார்கள். இது ஒரு முக்கிய நிகழ்ச்சி. முழுக்க முழுக்க கவிதைகளுக்கு இசை கூட்டி அரங்கேற்றும் முயற்சி. கவி பேரரசு வைரமுத்துவின் கவிதை உலகம் விரிந்தது, பறந்தது. மாறிக்கொண்டே வரும் தத்துவங்கள் என்ற அலைகளின் பின்னால் ஓடிப்பிடித்து ஆடாமல் மானுடம் என்ற சமுத்திரத்தையே தன் எல்லைகளாய் வரித்து கொண்டது. விரியும் பிரபஞ்சத்தின் எல்லைகளை விரல் நீட்டி தொட எத்தனிப்பது. கிரகம் நகரும் ஓசை முதல் அரும்பு உடையும் சப்தம் வரை பதிவு செய்வது. ஒரு கவிதை இசை என்ற சிறகு கட்டி கொள்ளும் போது அது அடையும் உணர்ச்சியின் உயரத்தை இப்போது அனுபவிக்கப் போகிறீர்கள். கவிஞரின் கவிதை பிறந்த கள்ளிக்காட்டு வெளிகளில், கோரை முளைத்த குளத்தங்கரையில், நரையோடி கிடக்கும் நதிக்கரை மணல்களில் கீபோர்ட் சுமந்து சென்று இனியவன் என்ற இசை கலைஞனால் இசைக்கப்பட்டவை. உங்கள் இதயம் தமிழால் நிறையப் போகிறது, இசையால் வழியப் போகிறது. இதோ முதல் கவிதை. மரங்கள். பறவைகளின் பார்வையில் நட்டு வைத்த வீடுகள், விலங்குகளின் பார்வையில் நிழல் தரும் பந்தல், ஒரு தச்சனின் பார்வையில் கதவு நிலை ஜன்னல், ஒரு கவிஞனின் பார்வையில் மரங்கள் என்பவை யாவை? இதோ இப்போது கவிஞர் வருவார், மரங்களுக்கு மரியாதை செய்வார். வணக்கம். மரங்களை பாடுவேன். வாரும் வள்ளுவரே, மக்கட்பண்பில்லாதவரை என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமா? வணக்கம் ஔவையே, நீட்டோலை வாசியான் யார் என்றீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அத்தனை இழிவா? பக்கத்தில் யாரது? பாரதிதானே. பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்னவென்றீர்? நெட்டை மரங்கள் என்றீர். மரங்கள் என்றால் அவ்வளவு கேவலமா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரிய குறி, நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம். விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள். மனிதன் தரா ஞானம் மரம் தரும் எனக்கு. மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிற்று. மரம் நமக்கு அண்ணன். அண்ணனை பழிக்காதீர். மனித ஆயுள் குமிழிக்குள் கட்டிய கூடாரம். மரம் அப்படியா? வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்டது அதுவேதான். மனித வளர்ச்சிக்கு 30 வந்தால் முற்றுப்புள்ளி. மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மரத்தை அறுத்தால் ஆண்டு வளையம் வயது சொல்லும். மனிதனை அறுத்தால் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும். மரத்திற்கும் வழுக்கை விழும், மறுபடி முளைக்கும். மரத்திற்கும் வழுக்கை விடும், மறுபடி முளைக்கும். நமக்கோ உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்றென்றறிக. மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கே போய் சலவை செய்வது? மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது? மரங்கள் இல்லையேல் மண்ணின் மடிக்குள்ளே ஏதப்பா ஏறி? பறவைக்கும் விலங்குக்கும் மரம் தரும் உத்தரவாதம் மனிதர் நாம் தருவோமா? மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத் தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான், மரம்தான், எல்லாம் மரம்தான். மரம்தான், மரம்தான், மனிதன் மரம்தான். பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம், மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயம், கலந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம், துயின்றோம்
தலையணை பஞ்சு மரத்தின் உபயம், நடந்தோம் பாதகை ரப்பர் மரத்தின் உபயம், இறந்தோம் சவப்பெட்டி பாடை மரத்தின் உபயம், எரிந்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம், மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். மனிதா, மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா, ஒவ்வொரு மரமும் போதி மரம். வணக்கம். கவிதைக்கு இசை கூட்ட வருகிறார் இனியவன். முதற் கவிதை பாட வருகிறார்கள் SP பாலசுப்ரமணியம் அவர்களும் S ஜானகி அவர்களும்.
இனி அடுத்த கவிதை. ஒரு பெண் பூ பெய்துவது என்பது இயற்கையின் கொடை. ஆனால் கிராமத்து வறுமை அதற்கும் ஒரு தடை. ஆடு மேய்க்கப் போன ஒரு சிறுமி தான் திடீரென்று பூ பெய்திய செய்தியை கூட புரிந்து கொள்ள முடியாமல் அழுது கொண்டே வீடு வருகிறாள். அந்த மூத்த குடியாள் மகளை இளைய குடியாள் அழுது பாடுகிறாள். இதோ அந்த கவிதை. ஏண்டியம்மா குத்த வச்ச அன்னம்மா பெத்தவளே, ஆடு மேய்க்க போனவளே, அந்தி மசங்கு முன்ன ஆடு வந்த மாயம் என்ன? என்ன தலையெழுத்தோ இங்க வந்து வாக்கப்பட்டேன். அடியே என் சக்கடத்தி, அழாமத்தான் சொல்லேண்டி. என்ன சொன்ன? வாய்க்கா கரையோரம் வயித்த வலி வந்துச்சா? பயந்து நடுங்கையிலே பாவாட நனைஞ்சிச்சா? ஐயோ ஐயையோ அடிவயிறு எரியுதடி. பிஞ்சு பழுத்ததென்ன, பேரிழவு வந்ததென்ன, நஞ்சு கலந்ததென்ன, நாசமா போனதென்ன? காதுக்கு கம்மலும் கழுத்துக்கு சங்கிலியும் வாங்கி தரணும்னு வருஷமெல்லாம் தவம் இருந்தும் 3/4 பவுனுக்கே 300 குறையுதடி. இந்த லட்சணத்தில் ஏண்டியம்மா வச்ச பாவாட சட்டையே பரமசிவன் கொடுத்த வரம். சக்களத்தி மகளே, நான் தாவணிக்கு என்ன பண்ண? தாவணி வேணும்னா தாய்மாமன் வர வேணும், தாய்மாமன் வரணும்னா ஜாமீனில் வர வேணும். அப்பன் வெறுங்கூடு, ஆத்தா கருவாடு. இந்த லட்சணத்தில் ஏண்டியம்மா குத்த வச்ச வண்டிமையில் கண்ணெழுதி வாழனாரில் தளமுடிஞ்சு அண்ட வந்த சிறுக்கிக்கு ஆதரவு தந்து வந்தேன். சந்தையில ரிப்பனுக்கும் சாயங்கால பவுடருக்கும் செலவிழுக்க வந்தவளே, தெய்வம் உன்னை கேட்கலையா? பொண்ணு சமைகிறதும் பூ ஒண்ணு மலருவதும் ஒன்னும் புதுசில்ல, உலகத்தில் உள்ளதுதான். 16ஓ 17ஓ பாதகத்தி குத்த வச்சா பதறாம இருந்திருப்பேன், பந்தக்கால் போட்டிருப்பேன். 14 வயசுக்கே 10 மாசம் இருக்கையில குதிர் போல குத்த வச்சா குத்தாம என்ன பண்ண? ஆளாகி நின்னவள ஆடு மேய்க்க சொன்னாக்கா அப்பன் தடுப்பாக, அடுத்தவக முறப்பாக. இந்த ராத்திரிக்கு ராத்திரியே ரகசியமா தலைமுழுகி நாளைக்கே ஆடோட்டு யாருக்கும் தெரியாது. ஆடு மேய்க்க போகையிலே அங்கங்கே நில்லாதே, அடியே உன் சங்கதிய ஆட்டுக்கும் சொல்லாதே. இதோ சிற்றன்னையின் சிறு புலம்பலாக எஸ். ஜானகி அவர்கள். அடியே எஞ்ச களத்தி அழாம
ஆண்டுகள் பல கடந்தோடிய பின் தன் பள்ளி காதலியை பார்க்க வருகிறான் பழைய காதலன். உணர்ச்சி மிக்க நிமிடங்கள். அவன் ஒரு கண்ணில் கடந்த காலத்தின் கனவு, மறு கண்ணில் நிகழ்காலத்தின் கண்ணீர். நிராசைகளும் யதார்த்தங்களும் நுரைகட்டி நிற்கும் இந்த கவிதையில் கவிஞர் கொடிகட்டி நிற்கிறார். இப்போது கவிதை கேட்கலாம். இலையில் தங்கிய துளிகள். காலப்பெருவெளியில் சில 10 ஆண்டுகள் கரைந்து கழிந்தபின் மீண்டும் கண்டு செல்ல வருகிறேன் உன் காதல் திருமுகம். அவ்வண்ணமே பொலியுமா பூமலிந்த பொன்முகம். உன் கிராமம் நெருங்க நெருங்க மார்புக்கூட்டில் உயிர் வேகுதடி. நகராமரங்கள் நகர்வதாகவும் நகரும் வாகனம் நிலை கொண்டதாகவும் நீளப்பொய் சொல்கிறது நெடுஞ்சாலை. கலாபம் கட்டி ஆடுகின்றன நிறைவேறாத கனவுகள். பட்டுப்பாவாடையின் காற்றடிப்போடு பணிவில் திமிர்காட்டும் பார்வைகளோடு முளைத்தும் முளையா முன்மலர்களை சண்டையிட்டு முட்டும் ஜடை ஒதுக்கி சலங்கை கட்டிய மான்குட்டியாய் தரை தோயாத கலர்மேகமாய் வீதி மரங்களின் பூக்கள் திறந்து ஒட்டுமொத்த நாணத்தை உருண்டை திரட்டி என்மேல் எரிந்து நீ என்னை கடந்த காலம். மனசெல்லாம் மார்கழிதான், தெருவெல்லாம் கார்த்திகைதான். 7ஓ 8ஓ இருக்குமா பழகி வந்த ஆண்டுகளும் பகிர்ந்து கொண்ட வார்த்தைகளும். இன்றேனும் பேசு பெண்ணே வாங்க. ஆண்டுகள் தோண்டிய அதே குரல், ஆனால் நீ மட்டும் நீ இல்லை. வீதியெல்லாம் வர்ணங்கள் விசிறியடித்த அவள் எங்கே? மழை ஊறிய ஓவியமாய் சாயம் போன நீ எங்கே? காலம் தன் சவுக்கை பூக்கள் மீது சொடுக்காமல் இருக்கலாம். மீண்டும் வார்த்தைகள் தொலைந்த மொழிகளாய் நீயும் நானும். பூச்சரமிட்ட புகைப்படம் சொல்லியது உன் அம்மாவின் மரணம். சரத்தின் சருகு சொல்லியது உன் பொருளாதாரம். புகைப்படத்திலும் சிரிக்க தெரியாமல் பாவமாய் உன்னிரு பிள்ளைகள். தேநீர் தந்தாய் பட்டுவிடக்கூடாதென்ற உன் அச்சத்திலும் தொட்டுவிடக்கூடாதென்ற என் நடுக்கத்திலும் சிக்கிய கோப்பை சிறிதே தள்ளாடியது. மௌனம் திரட்டி பழங்கதை பேசி வெள்ளையடிக்காத சுவரில் பள்ளி பார்த்து ஓரக்கண்களால் உயிர் தடவி இனிமேலும் இங்கிருப்பின் கண்ணீரோடு உண்மைகளும் கொட்டிவிடும் என்றஞ்சி கும்பிட்டு வெளியேறி கடைசி விடை சொல்ல ஜன்னல் கம்பிகளில் உன் கண்கள் தேடிய போது கார்க்கதவு சாத்த வந்த கணவன் சொன்னான், நீங்களே அவளுக்கு தாலி கட்டி இருக்கலாம். உன்போல் பெண்மக்கள் ஊர் உலகில் எத்தனையோ, உன்போல் பெண்மக்கள் ஊர் உலகில் எத்தனையோ காதல் உற்ற சேதியினை காதலர்க்கு சொல்லாமல் கணவர்க்கு சொன்னவர்கள். நினைவுகளுக்கு வர்ணம் அடிக்க வருகிறார் SPB உடன் சின்மயி ஜெயஸ்ரீ. பெருவெளியில் சில 10 ஆண்டுகள் கரைந்து கழிந்த பின் மீண்டும் கண்டு செல்ல வருகிறேன் உன் காதல் திருமுகம். அவ்வண்ணமே பொலியுமா பூமலிந்த பொன்முகம். உன் கிராமம் நெருங்க நெருங்க மார்பு கூட்டில் உயிர் வேகுதடி. உன் கிராமம் நெருங்க நெருங்க மார்பு கூட்டில் உயிர் வேகுதடி. நகராமரங்கள் நகர்வதாகவும் நகரும் வாகனம் நிலை கொண்டதாகவும் நீளப்பொய் சொல்கிறது நெடுஞ்சாலை. கலாபம் கட்டி ஆடுகின்றன நிறைவேறாத கனவுகள். காலப்பெருவெளியில் சில 10 ஆண்டுகள் கரைந்து கழிந்த பின் மீண்டும் கண்டு செல்ல வருகிறேன் உன் காதல் திருமுகம்.
காட்டும் பார்வைகளோடு முளைத்தும் முளையாமுன் மலர்களை சண்டையிட்டு முட்டும் ஜடை ஒதுக்கி சலங்கை கட்டிய மான்குட்டியாய் தரை தோயாத கலர் மேகமாய் வீதி மரங்களில் பூக்கள் திறந்து ஒட்டுமொத்த நாணத்தை உருண்டை திரட்டி என் மேல் எரிந்து நீ என்னை கடந்த காலம் நீ என்னை கடந்த காலம் தெருவெல்லாம் கார்த்திகைதான் மனசெல்லாம் மார்கழிதான் தெருவெல்லாம் கார்த்திகைதான் மனசெல்லாம் மார்கழிதான் ஏழோ எட்டோ இருக்குமா பழகி வந்த ஆண்டுகளும் பகிர்ந்து கொண்ட வார்த்தைகளும் ஏழோ எட்டோ இருக்குமா பழகி வந்த ஆண்டுகளும் பகிர்ந்து கொண்ட வார்த்தைகளும் இன்றேனும் பேசு பெண்ணே வாங்க ஆண்டுகள் தோண்டிய அதே குரல் ஆனால் நீ மட்டும் நீ இல்லை ஆண்டுகள் தோண்டிய அதே குரல் ஆனால் நீ மட்டும் நீ இல்லை வீதியெல்லாம் வர்ணங்கள் விசிறி அடித்த அவள் எங்கே மழை ஊறிய ஓவியமாய் சாயம் போல நீ எங்கே காலம் தன் சவுக்கை பூக்கள் மீது சொடுக்காமல் இருக்கலாம் மீண்டும் வார்த்தைகள் தொலைந்த மொழிகளாய் நீயும் நானும் பூச்சரமிட்ட புகைப்படம் சொல்லியது உன் அம்மாவின் மரணம் சரத்தின் சருகு சொல்லியது உன் பொருளாதாரம் புகைப்படத்திலும் சிரிக்கத் தெரியாமல் பாவமாய் உன் இரு பிள்ளைகள் சிரிக்கத் தெரியாமல் பாவமாய் உன் இரு பிள்ளைகள் கால பெருவெளியில் சில பத்தாண்டுகள் கரைந்து கழிந்த பின் மீண்டும் கண்டு செல்ல வருகிறேன் உன் காதல் திருமுகம் தேநீர் தந்தாய் பட்டு விடக்கூடாதென்ற உன் அச்சத்திலும் தொட்டு விடக்கூடாதென்ற என் நடுக்கத்திலும் சிக்கிய கோப்பை சிறிதே தள்ளாடியது சிக்கிய கோப்பை சிறிதே தள்ளாடியது மௌனம் திரட்டி பழங்கதை பேசி வெள்ளை அடிக்காத சுவரில் பள்ளி பார்த்து போற கண்களால் உயிர் தடவி போற கண்களால் உயிர் தடவி இனிமேலும் இங்கிருப்பின் கண்ணீரோடு உண்மையும் கொட்டிவிடும் என்று அஞ்சி கும்பிட்டு வெளியேறி கடைசி விடை சொல்ல ஜன்னல் கம்பிகளில் உன் கண்கள் தேடிய போது கார்கதவு சாத்த வந்த கணவன் சொன்னான் கார்கதவு சாத்த வந்த கணவன் சொன்னான் நீங்களே அவளுக்கு தாலி கட்டி இருக்கலாம் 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 உன் போல் பெண் மக்கள் ஊருலகில் எத்தனையோ உன் போல் பெண் மக்கள் ஊருலகில் எத்தனையோ காதலுற்ற செய்தியினை காதலர்க்கு சொல்லாமல்
மதுரை வெறும் ஊர் பெயர் அல்ல, மொழி, வரலாறு, பண்பாடு மூன்றையும் கட்டி வைத்த முத்துப்பெட்டகம். வரலாற்றின் மீது பெருமிதம் கொள்வது வாழும் தலைமுறைக்கு வலிமை சேர்ப்பதாகும். மதுரையின் புகழை மணக்க மணக்க பாடுகிறார் கவிஞர். திருமுருகாற்றுப்படையும் பரிபாடலும் துண்டு துண்டாக பாடிய மதுரையை மொத்த சித்திரம் தீட்டுகிறது கவிஞரின் கம்பீரமான கவிதை மதுரை. மதுரை பாண்டியர் குதிரை குளம்படியும், தூள் பறக்கும் இளையர் சிலம்படியும், மதி தோண்டிய புலவர் சொல்லடியும், இளம் தோகை மார்தம் மெல்லடியும், மயங்கி ஒலித்த மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை. நீண்டு கிடக்கும் வீதிகளும், வான் நிமிர்ந்து முட்டும் கோபுரமும், ஆண்ட பரம்பரை சின்னங்களும், தமிழ் அழுந்த பதிந்த சுவடுகளும் காண கிடைக்கும் பழமதுரை தன் கட்டுக்கோப்பால் இளமதுரை. தென்னவன் நீதி பிழைத்ததனால், அது தெரிந்து மரணம் அழைத்ததனால், கண்ணகி திருகி எரிந்ததனால், அவள் கந்தக முலையில் எரிந்ததனால், நீதி கெஞ்சிய தென்மதுரை இன்று ஜாதி கெஞ்சும் தொன்மதுரை. தமிழை பிடித்த கடலோடு நான் தழுவேன் என்றே சபதமிட்டே, அமிர்தம் பரப்பும் வையை நதி நீர் ஆழி கலப்பது தவிர்ப்பதனால், மானம் எழுதிய மாமதுரை இது மரபுகள் மாறா வேல்மதுரை. மதுரை தாமரை பூவென்றும், அதன் மலர்ந்த இதழே தெருவென்றும், இதழில் ஒட்டிய தாதுக்கள் அவை எம்புடி மக்கள் திரளென்றும், பரிபாடல் பாடிய மால்மதுரை வட மதுராபுரியினும் மேல்மதுரை. மீசை வளர்த்த பாண்டியரும், பின் கடப்பரர் பல்லவர் சோழர்களும், மண் ஆசை வளர்த்த அந்நியரும், அந்த அந்நியரில் சில கண்ணியரும் ஆட்சி புரிந்த தென்மதுரை மீன் ஆட்சியினால் இது பெண்மதுரை. மண்ணை திருட வந்தவரை, தம் வயிற்று பசிக்கு வந்தவரை, செம் பொன்னை திருட வந்தவரை, ஊர் பொசுக்கி போக வந்தவரை தன் சேயாய் மாற்றிய தாய்மதுரை அவர் தாயாய் வழங்கிய தூய்மதுரை. அரபு நாட்டு சுண்ணாம்பில் கரும்பு அரைத்து பிழிந்த சார் ஊற்றி மரபு கவிதை படைத்தல் போல் ஒரு மண்டபம் திருமலை கட்டியதால் கண்கள் மயங்கும் கலைமதுரை இது கவிதை தமிழின் தலைமதுரை. வையைக்கரையின் சோலைகளும், அங்கு வரிக்குயில் பாடிய பாடல்களும், மெய்யை சொல்லிய புலவர்களும், தம் மேனி கருத்த மறவர்களும் மிச்சமிருக்கும் தொன்மதுரை தமிழ் மெச்சி முடிக்கும் தென்மதுரை. போட்டி வளர்க்கும் மன்றங்களும், எழும் பூசை வணிகளின் ஓசைகளும், இசை நீட்டி முழங்கும் பேச்சொலியும், நெஞ்சை நிறுத்தி போகும் வளைவொலியும் தொடர்ந்து கேட்கும் எழில்மதுரை கண் தூங்காதிருக்கும் தொழில் மதுரை. நெஞ்சு வறண்டு போனதனால், வையை நேர்கோடாக ஆனதனால், பஞ்சம் பிழைக்க வந்தோர் நதியை பட்டா போட்டுக் கொண்டதனால். நெஞ்சு வறண்டு போனதனால், வையை நேர்கோடாக ஆனதனால், பஞ்சம் பிழைக்க வந்தோர் நதியை பட்டா போட்டுக் கொண்டதனால், முகத்தை இழந்த முதுமதுரை பழைய மூச்சில் வாழும் பதிமதுரை. மதுரையை தங்கள் குரலால் கொண்டாட வருகிறார்கள் எஸ். ஜானகி, கிருஷ்ணராஜ். குளம்படியும், போல் பறக்கும் இளைஞர் சிலம்படியும், பாண்டியர் குதிரை குளம்படியும், தோள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும், பாண்டியர் குதிரை குளம்படியும், தோள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும், மதி தோண்டிய புலவர் சொல்லடியும், இளம் தோகை மார்தம் மெல்லடியும், மதி தோண்டிய புலவர் சொல்லடியும், இளம் தோகை மார்தம் மெல்லடியும், மயங்கி ஒலித்த மாமதுரை மயங்கி ஒலித்த மாமதுரை மயங்கி ஒலித்த மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை மயங்கி ஒலித்த மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை
கிடக்கும் வீதிகளும் வான் நிமிர்ந்து முட்டும் கோபுரமும் நீண்டு கிடக்கும் வீதிகளும் வான் நிமிர்ந்து முட்டும் கோபுரமும் ஆண்ட பரம்பரை சின்னங்களும் தமிழ் அழுந்த பதிந்த சுவடுகளும் ஆண்ட பரம்பரை சின்னங்களும் தமிழ் அழுந்த பதிந்த சுவடுகளும் காண கிடைக்கும் பழமதுரை தன் கட்டுக்கோப்பால் இளமதுரை மயங்கி ஒலித்த மாமதுரை தென்னவன் நீதி பிழைத்ததனால் அது தெரிந்து மரணம் அழைத்ததனால் தென்னவன் நீதி பிழைத்ததனால் அது தெரிந்து மரணம் அழைத்ததனால் கண்ணகி திருகி எரிந்ததனால் அவள் கந்தக முலையில் எரிந்ததனால் கண்ணகி திருகி எரிந்ததனால் அவள் கந்தக முலையில் எரிந்ததனால் நீதி கஞ்சிய தொன்மதுரை இன்று ஜாதி கஞ்சும் தென்மதுரை தமிழை குடித்த கடலோடு நான் தழுவேன் என்றே சபதமிட்டேன் தமிழை குடித்த கடலோடு நான் தழுவேன் என்றே சபதமிட்டேன் அமிர்தம் பரப்பும் வையை நதி நீர் ஆழி கலப்பது தவிர்ப்பதனால் அமிர்தம் பரப்பும் வையை நதி நீர் ஆழி கலப்பது தவிர்ப்பதனால் மானம் எழுதிய மாமதுரை இது மரபுகள் மாறா வேல் மதுரை மயங்கி ஒலித்த மாமதுரை மீசை வளர்த்த பாண்டியரும் பின் களப்பிரர் பல்லவர் சோழர்களும் மீசை வளர்த்த பாண்டியரும் பின் களப்பிரர் பல்லவர் சோழர்களும் மண்ணாசை வளர்த்த அந்நியரும் அந்த அந்நியரில் சில கண்ணியரும் மண்ணாசை வளர்த்த அந்நியரும் அந்த அந்நியரில் சில கண்ணியரும் ஆட்சி புரிந்த தென்மதுரை மீனாட்சியினால் இது பெண்மதுரை மதுரை தாமரை பூவென்றும் அதன் மலர்ந்த இதழே தெருவென்றும் மதுரை தாமரை பூவென்றும் அதன் மலர்ந்த இதழே தெருவென்றும் இதழில் கொட்டிய தாதுக்கள் அவையும் குடிமக்கள் திரளென்றும் இதழில் கொட்டிய தாதுக்கள் அவையும் குடிமக்கள் திரளென்றும் பரிபாடல் பாடிய பால்மதுரை வடமதுராபுரியினும் மேல்மதுரை மயங்கி ஒலித்த மாமதுரை வையை கரையின் சோலைகளும் அங்கு வரிக்குயில் பாடிய பாடல்களும் வையை கரையின் சோலைகளும் அங்கு வரிக்குயில் பாடிய பாடல்களும் மெய்யை சொல்லிய புலவர்களும் தம்மேனி கருத்த மறவர்களும் மெய்யை சொல்லிய புலவர்களும் தம்மேனி கருத்த மறவர்களும் மிச்சமிருக்கும் தொன்மதுரை தமிழ் மெச்சி முடிக்கும் தென்மதுரை அரபு நாட்டு சுண்ணாம்பில் கரும்பரைத்து பிழிந்த சாரூற்றி அரபு நாட்டு சுண்ணாம்பில் கரும்பரைத்து பிழிந்த சாரூற்றி மரபு கவிதை படைத்தல் போல் ஒரு மண்டபம் திருமலை கட்டியதால் மரபு கவிதை படைத்தல் போல் ஒரு மண்டபம் திருமலை கட்டியதால் கண்கள் மயங்கும் தலைமதுரை இது கவிதை தமிழின் தலைமதுரை மயங்கி ஒலித்த மாமதுரை நெஞ்சு வறண்டு போனதனால் வையை நேர்கோடாக ஆனதனால் நெஞ்சு வறண்டு போனதனால் வையை நேர்கோடாக ஆனதனால் பஞ்சம் பிழைக்க வந்தோர் நதியை பட்டா
பஞ்சம் பிழைக்க வந்தோர் நதியை பட்டா போட்டு கொண்டதனால் முகத்தை இழந்த முதுமதுரை பழைய மூச்சில் வாழும் பதிமதுரை. மயங்கி ஒலித்த மாமதுரை. இந்த வானத்தின் கீழ் கவிஞர் பாடாத பொருளில்லை. இந்த பூமியில் விழுந்த சூரியனின் முதல் கீற்று, இந்த பூமிக்கு நேரப்போகும் கடைசி பகல், நிலம், நீர், தீ, வழி, வெளி, ஜனனம், மரணம் என்று அண்டங்களையெல்லாம் அளந்து சொன்ன அவர் பேனாவுக்கு ஒரு நாள் ஒன்று தோன்றியது. அடடே, பெற்ற தாயை பற்றி ஒற்றை வரியும் எழுதவில்லையே. அந்த கணமே பிறக்கிறது முதன்முதலாய் அம்மாவுக்கு என்ற கவிதை. இது கருவறையின் கவிதை, கண்ணீரின் அணைக்கட்டுகளை திறந்துவிடும் கவிதை, பெற்ற பெருமாட்டிக்கு ஒரு கவிஞன் செலுத்தும் காணிக்கை. இதோ அந்த கவிதை. முதலாய் அம்மாவுக்கு 1000 கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஒம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு ஓங்கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ, களவான பிறந்தவனோ, தரணியாள வந்திருக்கும் தாசில்தாரி வந்தானோ, இந்த விவரங்க ஏதொன்னும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த ஒன்ன நினைச்சா அழுக வரும். கதகதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, கதகதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு, குறுமுளகா 2 வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சு நீ கொழகொழன்னு வடிக்கையில அம்மி மணக்கும், அடுத்த திருமணம் மணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும், கருவாடு தேனொழுகும். கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும். வறுமையில நாமப்பட்ட வலி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன், பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன். பாசமுள்ள வேளையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்த வேளையிலே பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பெண்ணே, 5-6 வருஷம் உன் ஆசமுகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. பாசம், கண்ணீர், பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தமாயிருச்சே. வைகையில ஊர் முழுக வைகையில ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தெழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கொன்னு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா. குரல் கொடுக்க வருகிறார் எஸ்பிபி, பண்ணிசைக்க வருகிறார் ஜெயஸ்ரீ.
சொன்னேன் பெத்தவளே ஓம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து ஊரெல்லாம் மகன் பேச்சு ஓங்கீர்த்தி எழுதலையே எழுதவோ படிக்கவோ ஏலாத தாய் பக்தி எழுதவோ படிக்கவோ ஏலாத தாய் பக்தி எழுதி என்ன லாபம் இன்னு எழுதாம போனேனோ எழுதி என்ன லாபம் இன்னு எழுதாம போனேனோ ஆயிரந்தான் கவி சொன்னேன் அழகழகா பொய் சொன்னேன் பெத்தவளே ஓம்பெருமை ஒத்தவரே சொல்லலையே பொன்னையா தேவம் வெத்த பொன்னே குலமகளே பொன்னையா தேவம் வெத்த பொன்னே குலமகளே என்ன புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்லை வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு வைரமுத்து ஆயிருச்சு ஆயிரந்தான் கவி சொன்னேன் அழகழகா பொய் சொன்னேன் பெத்தவளே ஓம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே
இந்த பூமியின் மிக மிக பழைய உணர்ச்சி காதல். இந்த பூமியின் மிக மிக புதிய உணர்ச்சியும் அதுதான். காதல் என்ற ஒரே உணர்ச்சிக்குத்தான் எத்தனை பரிமாணங்கள், காதலுக்குத்தான் எத்தனை புது நாமங்கள். உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும், கண்ணிரண்டும் ஒளி கொள்ளும். காதலித்துப் பார், தலையணை நனைப்பாய், 3 முறை பல் துலக்குவாய். காத்திருந்தால் நிமிஷங்கள் வருஷம் என்பாய், வந்துவிட்டால் வருஷங்கள் நிமிஷம் என்பாய். காக்கை கூட உன்னை கவனிக்காது, ஆனால் இந்த உலகமே உன்னையே கவனிப்பதாய் உணர்வாய். வயிற்றுக்கும் தொண்டைக்குமாய் உருவமில்லா உருண்டை ஒன்று உருளக் காண்பாய். இந்த வானம், இந்த அந்தி, இந்த பூமி, இந்த பூக்கள் எல்லாம் காதலை கௌரவிக்கும் ஏற்பாடுகள் என்பாய். காதலித்துப் பார். இருதயம் அடிக்கடி இடம் மாறி துடிக்கும். நிசப்த அலைவரிசைகளில் உனது குரல் மட்டும் ஒலிபரப்பாகும். உன் நரம்பே நாணேற்றி உனக்குள்ளே அம்பு விடும். காதலின் திரைச்சீலையை காமம் கிழிக்கும். ஹார்மோன்கள் நைல் நதியாய் பெருக்கெடுக்கும். உதடுகள் மட்டும் சஹாராவாகும். தாகங்கள் சமுத்திரமாகும். பிறகு கண்ணீர் துளிக்குள் சமுத்திரம் அடங்கும். காதலித்துப் பார். பூக்களில் மோதி மோதியே உடைந்து போக உன்னால் முடியுமா? அஹிம்சையின் இம்சையை அறிந்ததுண்டா? அழுகின்ற சுகம் அடைந்ததுண்டா? உன்னையே உனக்குள்ளே புதைக்க தெரியுமா? சபையில் தனிமையாகவும் தனிமையை சபையாக்கவும் உன்னால் உண்ணுமா? அத்வைதம் அடைய வேண்டுமா? 5 அங்குல இடைவெளியில் அமிர்தம் இருந்தும் பட்டினி கிடந்து பழகியது உண்டா? 5 அங்குல இடைவெளியில் அமிர்தம் இருந்தும் பட்டினி கிடந்து பழகியது உண்டா? காதலித்துப் பார். சின்ன சின்ன பரிசுகளில் சிலிர்க்க முடியுமே, அதற்காக வேணும். புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே, அதற்காக வேணும். வாழ்ந்து கொண்டே சாகவும் முடியுமே, செத்து கொண்டே வாழவும் முடியுமே, அதற்காக வேணும். காதலித்துப் பார். சம்பிரதாயம் சட்டை பிடித்தாலும், உறவுகள் உயிர் பிழிந்தாலும், விழித்து பார்க்கையில் உன் தெருக்கள் களவு போயிருந்தாலும், ஒரே ஆணியில் இருவரும் சிக்கன சிலுவையில் அறையப்பட்டாலும், நீ நேசிக்கும் அவனோ அவளோ உன்னை நேசிக்க மறந்தாலும் காதலித்துப் பார். சொர்க்கம் நரகம் 2இல் 1 இங்கேயே நிச்சயம். காதலித்துப் பார். காதலித்தால் என்ன தப்பு? இதோ காதலை பாட வருகிறார் திப்பு. உடன் சின்மயி.
காதலித்து நீ பார் காதலித்து பார் காதலித்து பார் காதலித்து நீ பார் பரிசுகளில் சிலிர்க்க முடியுமே சின்ன சின்ன பரிசுகளில் சிலிர்க்க முடியுமே புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே வாழ்ந்து கொண்டே சாகவும் முடியுமே செத்துக் கொண்டே வாழவும் முடியுமே முடியுமே காதலித்து நீ பார் காதலித்து பார் காதலித்து பார் காதலித்து நீ பார்